पंडरी क्षेत्र की पांडुरंग की सर्वत्र गोविंद नाम संकीर्तनम गोविंदा गोविंदा। सीता समेत रामचंद्र मूर्ति के समस्त मंडली के साधु मंडली के वीर धीर सूर पराक्रम आंजनेय मूर्ति के हरे कृष्णा। இன்னைக்கு வந்து சிறு தொண்ட நாயனார் அவரோட முக்தி அடைஞ்சிருந்தாங்க. நாயன்மார்கள் எல்லாருமே ஆக்சுவலா பார்த்தோம்னா ஒரு வகையில வந்து சிவபெருமான் இந்த பூலோகத்துல தர்மம் சைவ நெறி பரப்புறதுக்காக அனுப்பி வச்சிருக்காரு. அதான் உண்மை. அவளை சிறுபல நம்ம நினைச்சுப்போம். சில பேர் கேட்பா, சாமியா இருந்துட்டு இது மாதிரி அவளுக்கு கஷ்டமே கொடுத்துட்டு இருக்காளேன்னு. அவளுக்கு கஷ்டம் கொடுக்கல. அவ அந்த கஷ்டத்தை ஜெயிச்சு அதுலயும் எப்படி இறைபக்தி வச்சுன்னு இருக்காங்கிறத மற்றவா புரிஞ்சுக்கணும். நம்ம இப்ப பாரு, சின்ன விஷயம்னா பஜனை விட்டுருவோம், அதுக்கு ஒரு லீவை போட்டுடும். அவெல்லாம் அப்படி இல்லை. எந்த வித இந்த கஷ்டம் வந்தாலும் அதுல அசராத நிலையான பக்தியா இருக்கிறதுனாலதான் அவளை வந்து சைவ புறவர்கள்னு சொல்றா. அப்படி இன்னைக்கு வந்து சிறு தொண்டனார்ன்ற அவர் வந்து பிள்ளைக்கறி கேட்டார். அது ரொம்ப ஃபேமஸ். இந்த பிட்டுக்கு மண் வந்தது ஒரு ஃபேமஸ்னா திருவிளையாடல். சிவபெருமானுக்கு சிலதெல்லாம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஃபிக்ஸடானது. நிறைய பரியாக்கின கதை அது மாதிரி. இது எல்லாரும் பிள்ளைக்கறி கேட்டு அதையும் எப்படி கொடுக்கணும்னு சொன்னார் தெரியுமோ இல்லையா? ஒரு அடியாரா வந்து அவர் வந்து தினமும் ஒரு அடியாருக்கு வந்து உணவு படைச்ச பிறகுதான் அவர் வந்து தன்னுடைய இதே பூர்த்தி பண்ணுவாராம். அப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணார், அந்த அடியாராட்ட வந்துட்டு எனக்கு ஒரு விரதம் இருக்கு, அதுக்கு வந்து சரியா பண்ண சொன்னது, அதுக்கு வந்து நீ வந்து பிள்ளைய வந்து எனக்கு கறி சமைச்சு தரணும். சாதாரண சாப்பாடெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். அது எப்படி பண்ணணும், தலையை ஒரு பக்கம் பிடிச்சிக்கணும், தாய் ஒரு பக்கம் பிடிச்சிக்கணும், அப்புறம் வந்து தலையை வந்து தாய் பிடிச்சு தந்தை அறிந்து அப்படியே அதை சமைச்சு நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்கு, கேட்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அவர் அது மாதிரி பண்ணாராம். பண்ணிட்டு படிச்சு வச்சு எல்லாம் சாதம்லாம் போட்டு, அதுவும் அழவிடக்கூடாது, ஒரு சொட்டு தண்ணி கூட விழக்கூடாது சார். சரி சாதம் எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணோன்னே இப்போ போய் பக்கத்துல இன்னொரு இலையை போடுன்னு சொல்லிட்டு உன் பிள்ளைய கூப்பிட்டு அப்படின்னா எப்படி இருக்கும் அவளுக்கு? கண்ணதுக்கு அதுக்கு கற்பனவும் சொல்லிட்டு குழந்தையும் கூப்பிடுன்னா அது இதைத்தான் சொல்லுவாங்க, பிள்ளையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுறதுங்கிறது. அது மாதிரி செய்த உடனே வேற வழி இல்லையே, கூப்பிட சொல்லிட்டாரே. அடியார்கள் வந்து அததான் முக்கியம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பகவானை விட பகவானுடைய அடியார்களுக்கு தான் ஏற்றம் ஜாஸ்தி. இவர் வந்து அந்த அறிஞ்ச போது இது கூப்பிடும் போது சீராளான்னு குழந்தை ஓடி வந்துச்சு. குழந்தை இறைவனால ஆகாது ஒண்ணும் கிடையாது. வந்தது அப்பதான் வந்திருப்பது சிவன்னு அறிஞ்சாலாம். அது மாதிரி அசைக்க முடியாத அவருடைய பக்திக்காக தான் அவருக்கு ஒரு நாயனார் போஸ்ட். எல்லாரும் சொல்லுவா இல்லையா, இந்த பக்கம் மாமிக்கு, இந்த பக்கம் அக்கா, இந்த பக்கம் அக்கான்னா அசைக்க முடியாம தொடர்ந்து வர்றது பாடுறது. அவங்க அப்படின்னு ஒரு போஸ்ட் கொடுக்கணும் இல்லையா? அதனாலதான் அந்த போஸ்டிங் சும்மா இல்லை. அதனால இன்னைக்கு அவ்வளவு அந்த மாதிரி ஒரு பக்தி வரணும்னு நம்ம வேண்டிக்கணும். குழந்தைங்க அவ்வளவு வர முடியாது, அதுக்கு யோகிதையா நம்ம அதுக்கு இந்த பஜனை இதெல்லாம் வந்து பெரிய வழி. இந்த மாதிரி ஒரு இடத்துல அருமையா இதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் குழந்தைகளா. அதனாலதான் ஓடி வந்து இன்னைக்கு அவரை வந்து நல்லா கை கூப்பி தொழுதுக்கோங்க. அது மாதிரி ஒரு பக்தி வேணும்னு வேண்டிக்கோங்க. அசையாத பொருள் பகவான் ஒருத்தன் தான், அதை மட்டும் மனசுல வைக்க. நமக்குள்ளேயே சிவம் இருக்காது, அதை நம்ம வெளியில கொண்டு வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த இடத்த தூய்மைப்படுத்தணும். எப்படி தூய்மைப்படுத்த முடியும்? பஜனை பக்தியால தான் தூய்மைப்படுத்தணும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் சங்கத்தமிழ் மூன்றும் प्रभो गणपते परिपूर्ण
வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே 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 தேடி தேடி எங்கும் ஓடுகின்றோம் உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே தேடி தேடி எங்கும் ஓடுகின்றோம் உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே குன்றென விளங்கும் பெம்மானே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே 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 வெற்றிவேல் முருகனுக்கு கந்த குமரா வடிவேலா கந்தா குமரா வடிவேலா கௌரி புத்த வடிவேலா கௌரி பூதா வடிவேலா கந்த குமரா வடிவேலா கந்தா குமரா வடிவேலா கௌரி புத்த வடிவேலா கௌரி பூதா வடிவேலா கார்த்திகேய கருணாசாகர கார்த்திகேயா கருணாசாகர கார்த்திகேய கருணாசாகர கார்த்திகேயா கருணாசாகர தீனசரண்யா வடிவேலா தீனசரண்யா வடிவேலா தீனசரண்யா வடிவேலா தீனசரண்யா வடிவேலா ஸ்ரீ சுவாமிநாதா வடிவேலா ஸ்ரீ சுவாமிநாதா வடிவேலா ஸ்ரீ சுவாமிநாதா வடிவேலா ஸ்ரீ சுவாமிநாதா வடிவேலா கந்த குமரா வடிவேலா கந்தா குமரா வடிவேலா கௌரி தனயா வடிவேலா கௌரி தனயா வடிவேலா கார்த்திகேய கருணா சாகர கார்த்திகேயா கருணாசாகர கருணா சாகர கருணாசாகர கருணா சாகர கருணாசாகர கார்த்திகேய கருணா சாகர கார்த்திகேயா கருணாசாகர தீனசரண்யா வடிவேலா தீனசரண்யா வடிவேலா ஸ்ரீ சுவாமிநாதா வடிவேலா ஸ்ரீ சுவாமிநாதா வடிவேலா ஸ்ரீ சுவாமிநாதா வடிவேலா ஸ்ரீ சுவாமிநாதா வடிவேலா கந்த குமர வடிவேலா வடிவேலா வெற்றிவேல்
जगद्गुरो जगद्गुरो जय जगद्गुरो जगद्गुरो जय जगद्गुरो जगद्गुरो जय जगद्गुरो कांजीकोडी कामकोडी जगद्गुरो कांजीकोडी कामकोडी जगद्गुरो कांजीकोडी कामकोडी जगद्गुरो कांजीकोडी कामकोडी जगद्गुरो शंकर गुरो जय शंकर गुरो शंकर गुरो जय शंकर गुरो शंकर भगवत्पाद शंकर गुरो शंकर भगवत्पाद शंकर गुरो आडुग नडनं आडुगवे आडुग नडनं आडुगवे हर हर शिवने आडुगवे हर हर शिवने आडुगवे आडुग नडनं आडुगवे आडुग नडनं आडुगवे हर हर शिवने आडुगवे हर हर शिवने आडुगवे शिव कैलास परमेश शिव कैलास परमेश तिरुपुरमेरित நடராஜா திரிபுரம் எரித்த நடராஜா பவபயம் போக்கும் பரமேஷா பவபயம் போக்கும் பரமேஷா பனிமலையாளும் சர்வேஷா பனிமலையாளும் சர்வேஷா ஆடுக நடனம் ஆடுகவே ஆடுக நடனம் ஆடுகவே ஹர ஹர சிவனே ஆடுகவே ஹர ஹர சிவனே ஆடுகவே ஆடுக நடனம் ஆடுகவே ஆடுக நடனம் ஆடுகவே ஹர ஹர சிவனே ஆடுகவே ஹர ஹர சிவனே ஆடுகவே அரு கொடு தும்பை மலராட அருகொடு தும்பை மலராட அணிமணி மாலைகள் தானாட அணிமணி மாலைகள் தானாட பெருகிடும் கங்கை தலையாட பெருகிடும் கங்கை தலையாட பிரமதி அதுவும் உடனாட பிரமதி அதுவும் உடனாட ஆடுக நடனம் ஆடுகவே ஹர ஹர சிவனே ஆடுகவே ஆடுக நடனம் ஆடுகவே ஹர ஹர சிவனே ஆடுகவே சூலம் உடக்கை சுழன்றாட சூலம் முழுக்கை சுழன்றாட சுழலும் கணங்கள் உடனாட சுழலும் கரங்கள் உடனாட ஆலங்குடித்தோ நாடுகவே ஆரம் குறித்தோடாடுகவே அடியார் மகிழ ஆடுகவே அடியார் மகிழ ஆடுகவே ஆடுக நடனம் ஆடுகவே ஹர ஹர சிவனே ஆடுகவே ஆடுக நடனம்
അമ്മ ജഗദീശ്വരി രാജേശ്വരി അമ്മ പരമേശ്വരി ഭുവനേശ്വരി അമ്മ ജഗദീശ്വരി ശ്രീചക്രപീഠത്തിൽ രാജേശ്വരി ശിവശക്തി രൂപത്തിൽ പരമേശ്വരി ഓം ശക്തി ഭുവനേശ്വരി ഉലകാളും ആശക്തി ജഗദീശ്വരി രാജേശ്വരി അമ്മ പരമേശ്വരി ഭുവനേശ്വരി അമ്മ ജഗദീശ്വരി അരുളാളർ നെഞ്ചങ്ങൾ സിംഹാസനം അറുപത്തു നാങ്കുകലെ പെൺചാമരം ഒരു നാഗുവേദങ്ങൾ സങ്കീർത്തനം ഓങ്കാരനാദമമാവും താണ്ഡവം പൂവുക്കും പൊട്ടുക്കും തുണയാനവൾ പൊന്മഞ്ചൽ കുങ്കുമത്തിൽ നിലയാനവൾ സേവിക്കും പെൺകൾക്ക് തായാനവൾ തിരുമാംഗല്യം என்றுം വാഴ്വാനവൾ കുളം പോലെ നെയ്യൂற்றி വിളക്കേറ്റുവോ കുംഭത്തിൻ ബിംബത്തിൽ കുടിയേറുവോ വളം യാവും തരവേണ്ടി മലർത്തൂവോ മഹാറാണി നീ என்று കവി പാടുവോം ദീപത്തിൽ കുടികൊണ്ട രാജേശ്വരി തിലകത്തിൽ മുഖം കാട്ടും രാജേശ്വരി ആപത്തിൽ ഓടി വരും രാജേശ്വരി അരുൾ ചെയ്യ വേണ്ടും അമ്മ നീയേ ഗതി അരുൾ ചെയ്യ വേണ്ടും അമ്മ നീയേ ഗതി ബാലകനേ ഗുരുവായൂരമ്പലം ശ്രീലകം വാഴുന്ന ഗോപാല ബാലകനേ ഗോകുല ബാലകനേ കണ്ണാ ഗോപാലി ബാലകനേ ഗുരുവായൂരമ്പലം ശ്രീലകം വാഴുന്ന ഗോപാല ബാലകനേ സൂര്യൻ കിഴക്കുതിച്ചു കണ്ണൻ പാലാഴിയിൽ കുളിച്ചു കണ്ണെഴുതിച്ചു അമ്മ യശോദ കണ്ണനെ ഉമ്മ വെച്ചു ഗോകുല ബാലകനേ കണ്ണാ ഗോപാലി ബാലകനേ ഗുരുവായൂരമ്പലം ശ്രീലകം വാഴുന്ന ഗോപാല ബാലകനേ ഗോപിക്കുറി വരച്ചു കണ്ണൻ പീലി തിരുകി വച്ചു പീതാംബരവും ഞൊറിഞ്ഞങ്ങുടുത്തു ചേനോട് പുഞ്ചിരിച്ചു ഗോകുല ബാലകനേ കണ്ണാ ഗോപാലി ബാലകനേ ഗുരുവായൂരമ്പലം ശ്രീലകം വാഴുന്ന ഗോപാല ബാലകനേ മണ്ണുവാരി കളിച്ചു കണ്ണൻ കുഞ്ഞുവായിൽ നിറച്ചു വായ തുറന്നവൻ ഇരഴി ലോകവും അമ്മയെ കാണിച്ചു ഗോകുല ബാലകനേ കണ്ണാ ഗോപാലി ബാലകനേ ഗുരുവായൂരമ്പലം ശ്രീലകം വാഴുന്ന ഗോപാല ബാലകനേ ഗോക്കളുമായി നടന്നു കണ്ണൻ പാൽക്കുടങ്ങൾ ഉടച്ചു കാട്ടള കൈവള താളത്തിൽ അങ്ങനെ മെല്ലെ ചുവടു വെച്ചു ഗോകുല ബാലകനേ കണ്ണാ ഗോപാലി ബാലകനേ ഗുരുവായൂരമ്പലം ശ്രീലകം വാഴുന്ന ഗോപാല ബാലകനേ ഗോപികമാർ വിളിച്ചു കണ്ണൻ കള്ളത്തരം നടിച്ചു ചേല കവർന്നവൻ മാമര കൊമ്പില കേറിയിരുന്നൊളിച്ചു ഗോകുല ബാലകനേ കണ്ണാ ഗോപാലി ബാലകനേ ഗുരുവായൂരമ്പലം ശ്രീലകം വാഴുന്ന ഗോപാല ബാലകനേ ഓടക്കുഴലെടുത്തു കണ്ണൻ ഊതി കളിച്ചു ഓരോ മനസ്സിലും ഓമന കണ്ണൻ ഓടി കളിച്ചു ഗോകുല ബാലകനേ കണ്ണാ ഗോപാലി ബാലകനേ ഗുരുവായൂരമ്പലം ശ്രീലകം വാഴുന്ന ഗോപാല ബാലകനേ ഗോകുല ബാലകനേ കണ്ണാ ഗോപാലി ബാലകനേ ഗുരുവായൂരമ്പലം ശ്രീലകം വാഴുന്ന ഗോപാല ബാലകനേ ഗോകുല ബാലകനേ കണ്ണാ ഗോപാലി ബാലകനേ ഗുരുവായൂരമ്പലം ശ്രീലകം വാഴുന്ന ഗോപാല ബാലകനേ ഗോപാല ബാലകനേ
கோபால பாலகனே சொல்லை பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை வருவா நெறியளிக்கும் மாதவோரிங்கோன் திருவாசகம் எனும் தேர் நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமை பொழுதும் நெஞ்சில் யாதாள் வாழ்க கோகழியாண்ட குருமணிதந்தாள் வாழ்க ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க பிறப்பருக்கும் பிஞ்சகன்றன் புயல் கடல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன்றன் புகழ்கடல்கள் வெல்க கடம்புவிவாருள் அமிழும் கோள்கடல்கள் வெல்க சிறங்குவிவார் ஓங்குவித்த சீரோன் கடல் வெல்க ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற விமலனடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரா பெருந்துரை தேவனடி போற்றி ஆராக இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரை பண்ணியான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட கண்டெய்தி எண்ணுதற்கு எட்டார் எழிலால் கடல் இறங்கி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் இளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் கொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றையேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருப்பேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று ஈடுற்றேன் உய்யா உன்னுள்ளருள் ஓங்காரமாயின்ற மெய்யா விமலா விளைவாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானான் விமலா பொய்யாயினெல்லாம் ஓயகல மந்தருளி மெய்ஞானமாகி விழுகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்வாய் போக்குவாய் என்னை உயிர்ப்பாய் இன்றொழுப்பில் நாற்றத்தில் நேரியாய் தேயாய் அணியானே மாற்றம் மனம் கழிய இன்று மறையோனே கலந்த பால் கண்ணலோடு நீ கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் உலகைந்துடையாய் பின்னோர்கள் ஏற்க மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையே தன்னை மறைந்திட முடிய மாய இருளை அறம்பாவம் என்றும் அருங்கற்றால் காட்டி புறந்தோல் போன்றேயும் உலழுக்கும் மூடி மலஞ்சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புறனைக்கும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்கடல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே நேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பட்டருக்கு பாரிக்கும் மாயானே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட வேளாது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவில்லா பெருமானே ஓராகார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராயுருகியன் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையே ஆகியனை அந்தம் நடுவாகி அல்லானே
ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுருளாத்தம் கருத்தின் நோக்கைய நோக்கே நுண்கரைய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமில்லா புண்ணியனே காக்குமே காவலனே காண்பறிய பேரொழியே ஆற்றின் வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொழியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் ஏற்றனே தேற்றார் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றானை உண்ணார் அமுதே உடையானே ஏற்று விகார உலகுடம்பின் குறுக்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓர் என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே இல்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லதற்கு அறியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உல்லாசனடிக்கு அல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பவித்ரனா